வணக்கம் மக்களே, வானிலையால் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான விவசாயிகளுக்கும் மற்றும் வானிலை மீது தீராத பற்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சிறுவர்களுக்குமே மதிய வணக்கம். தமிழகத்துடைய இன்றைய பிற்பகல் வானிலை அறிக்கை மற்றும் மாலை வானிலை அறிக்கையை பார்க்க போகிறோம். நேரம் சரியாக தற்பொழுது 3 மணி ஆகிறது. வாங்க தற்பொழுது வானிலை அறிக்கைக்குள் செல்லலாம். தற்பொழுதே தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைக்கான வெப்ப மழை மேகங்கள் காற்று குவிப்பு மழை குவிக்க தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, கரூர் மற்றும் நம்முடைய சேலம், ஈரோடு, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நம்முடைய டெல்டா மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, கரூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் எந்தெந்த ஈரோடு, திருப்பத்தூர், திருப்பூர், நான் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் விடுபட்டனோ அந்த மாவட்டங்களையும் நீங்கள் சேர்த்து கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்குமே இன்று 35+ மாவட்டங்கள், 38ல் 35 மாவட்டங்கள், 35 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான மழை காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆகையால் அதற்கு ஏற்றாற்போல் விவசாயிகள் உங்களுடைய விவசாய பணிகளை தயவு செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மதிய முதலே, அதாவது இப்போ 3 மணி ஆகிறது, தற்பொழுதிலிருந்தே இந்த மிக அதிக கனமழை தொடரக்கூடும் என்பதன் காரணமாக விவசாயிகள் இந்த நெல்மணிகள், நிலக்கடலைகள் போன்ற எந்த விதமான ஒரு பணப்பயிர்களாக இருக்கட்டும், எந்த விதமான ஒரு பயிரையுமே வெளியில் வைக்கக்கூடாது அப்படின்றதையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். அதே போல நம்முடைய ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும், சென்னையின் உட்புற பகுதிகளாக இருக்கட்டும், சென்னையின் கடலோர மாவட்டங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இன்றைய மழை சூறையாட பொழந்து கட்ட வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதனால் கேட்டாற்போல் உங்களுடைய வானிலை நிலவரங்களையும் வானிலையையும் மாற்றிக்கொள்ளுங்கள். நாளையிலிருந்து மழையுடைய அமைப்பும் மழையுடைய தீவிரமும் என்பது மென்மேலும் தீவிரமடையுமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் சத்தியமாக சாத்தியக்கூறுகள் கிடையவே கிடையாது. மக்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி, வணக்கம். நாளை காலை வானிலை அறிக்கையில் சந்திப்போம்.